Hello guys, welcome to நம்ம channel Guyzz Nazty. இந்த வீடியோல நாம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படினா hiccups, அதாவது விக்கல். விக்கல் எப்படி உருவாகுது, விக்கல் எதனால வருது, விக்கலுக்கான ரெமெடி என்ன அப்படிங்கறத வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி கீழ இருக்கிற ரெட் கலர் subscribe பட்டனை டச் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானை தட்டி விட்டுடுங்க. பிடிச்சிருந்தா லைக், ஷேர் and கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. யாராவது விக்கல் எடுத்தாங்கன்னா உடனே நம்ம என்ன சொல்லுவோம்? யாரோ உன்னை நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அதெல்லாம் ஒரு கட்டு கதை. ஆக்சுவலா விக்கல் எதனால வருது அப்படின்னா நம்மளோட டயாஃப்ரம் இழுத்து பிடிக்கும்போது வோக்கல் கார்ட் சட்டுன்னு மூடிடும். அப்படி மூடும்போது டக்குன்னு ஒரு சவுண்ட் வரும். அதுதான் விக்கல். டயாஃப்ரம் அப்படின்னா என்னன்னு சொல்லிடுறேன். டயாஃப்ரம் நம்மளோட லங்ஸுக்கு நடுவில் இருக்கும். இது நம்ம சுவாசிக்கிறதுக்கு முக்கியமான மசில். இப்போ உங்களுக்கு எதனால விக்கல் வருது அப்படின்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது நம்மளுக்கு எதனாலலாம் விக்கல் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வேகமாக சாப்பிட்றதுனால விக்கல் வருது. செகண்ட் பாயிண்ட், தண்ணி நிறையா குடிச்சா கூட விக்கல் வரும்னா பாருங்களேன். தேர்ட் பாயிண்ட், ஸ்ட்ரோக்ஸ், பிரெயின் டியூமர், ஸ்ட்ரெஸ், இதனால கூட விக்கல் வருது. சில பேர்த்துக்கு பயத்தில் கூட விக்கல் வரும். தென் லாஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் சடனாக சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா அப்போ கூட விக்கல் வருங்க. மோஸ்ட்லி விக்கல் சீக்கிரம் சரியாயிரும். ஆனால் ரேராக சில பேர்த்துக்கு ரொம்ப நேரம் விக்கல் வரும். சப்போஸ் உங்களுக்கு 4 to 5 hours விக்கல் வந்துச்சுன்னா டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கிறது நல்லது. இல்லைனா உங்களால் நிம்மதியாக சாப்பிடவும் முடியாது, நிம்மதியாக தூங்கவும் முடியாது, எந்த வேலையும் நிம்மதியாக பார்க்கவே முடியாது. இப்போ எனக்கு தெரிஞ்ச சில ஹோம் ரெமெடிஸ் உங்களுக்காக. நம்மளோட பின்கழுத்தை தட்டி விடுங்க, இல்லைனா தடவி விடுங்க. இதனால விக்கல் நிற்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணியை சீக்கிரமாக மடக்குன்னு குடிச்சிருங்க. இதனால கூட விக்கல் நிற்கும்னு சொல்கிறாங்க. அடுத்தது லெமனை ஒரு கடி கடிச்சா கூட விக்கல் நின்றுமாமா. நமக்கு இது தெரியாமல் போயிடுச்சே. ஐஸ் கியூபை வாயிலேயே கரையிற வரைக்கும் வச்சிருங்க. அது உங்களுக்கு முழுங்க முடிகிற அளவுக்கு கரைஞ்ச உடனே முழுங்கிருங்க. இதனால விக்கல் நின்றும். நெக்ஸ்ட்டு தண்ணி குடிக்கும்போது மூக்கை பிடிச்சிக்கோங்க. இதனால கூட விக்கல் நிற்கும். அடுத்தது விக்கலோட விளைவுகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒரு மனுஷனுக்கு சராசரியாக 48 மணி நேரத்துக்கு மேலே விக்கல் வந்ததுன்னா கண்டிப்பாக டாக்டரை கன்சல்ட் பண்ணியே ஆகணும். நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒருவேளை விக்கல் கிட்னி ஃபெயிலியர், நியூமோனியா, லங் டியூமர், அப்புறம் டைஜஷன் ப்ராப்ளம், ஹார்ட் அட்டாக், இதுக்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச சில விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இவ்வளோ நேரம் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.